அஸ்ஸலாமு அலைக்கும். ஹேர் க்ரூமிங்கோட பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது அதோட கன்டினியூவேஷன் தான். நான் எதுக்கு நடுவுல பிரேக் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா, 12:00 போனோம். ஈவினிங் 6:00 ஆயிடுச்சு. நடுவுல செம்ம பசி. அதான் ஜூஸு, பிரெட் ஆம்லெட்லாம் சாப்பிட்டு பிரிஸ்க் ஆயிட்டேன். அப்புறம் இந்த வீடியோ எண்ட்ல பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஃபோட்டோ பின் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபார் மோர் வீடியோஸ் வ்ளாக்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரீட்மெண்ட்க்கு ஹெட் டு ஹேர் வாஷ் மொத்தமா. இப்போ ஹேர் வாஷ் முடிச்சுட்டு ப்ளோயர் போட்டு அழகா அயனிங் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிட்டாங்க. அப்புறம் 2 நாள் கழிச்சு வர சொன்னாங்க. ஆஃப்டர் 2 டேஸ் ஹேர் வாஷ் அண்ட் ஹேர் கட் பண்ணாங்க. எனக்கு ஏற்ற மாதிரியே கஸ்டமைஸ் பேங்க்ஸு எல்லாம் பண்ணி எண்ட்ஸ்லாம் கட் பண்ணி அழகா கொடுத்துட்டாங்க. நானே ஷாக் ஆயிட்டேன். இது நானான்னு. ஐ எம் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடுங்க. உங்களுக்கு இந்த லுக் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ.